வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வாங்க சாப்பிட்லாம்ல ரவை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக். குழந்தைங்களுக்கு வந்து ஃபிங்கர் ஃபுட் மாதிரி அவங்க கையில் கொடுக்கலாம், இல்லைனா வந்து ஒரு வெஜ் ஸ்டார்டர் மாதிரி கூட நம்ம இதை சர்வ் பண்ணலாம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸான ரவை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய ரவை தான் இருக்குன்னா அது மிக்சியில் போட்டு ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வறுப்பட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தயிருக்கு பதிலாக மோர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறமா ஒரு குட்டி சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதை எல்லாத்தையுமே வந்து நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துக்க தயிரை வந்து அந்த ரவை டக்குன்னு அப்சார்ப் பண்ணிக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா உடஞ்சி அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நீங்கள் வந்து திருகின கேரட் கூட இப்போ சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. அடுத்ததாக நம்ம இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 4 டேபிள் ஸ்பூன் ரொட்டி தூளும் சேர்த்துக்கலாம். ரொட்டித்தூள் வந்து நம்ம பைண்டிங்காக தான் சேர்க்குறோம். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து மைதா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரொட்டித்தூள் வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம அதை வறுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த ரவா பால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சுருவோம். ஈரமான கையில் நம்ம கொஞ்சம் மாவு எடுத்துனா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ அடுத்ததாக இது வறுக்கிறதுக்கு எண்ணெயை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஹீட்டில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃப்ளேமை நல்லா லோவில் வச்சுருங்க. இப்போ அந்த மாவை வச்சு எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் நம்ம இதை வறுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவை அப்புறமா ரொட்டித்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ டக்குன்னு வந்து அது வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வறுப்பட்ட மாதிரி இருக்கும், உள்ள வரைக்கும் வேகாது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ள வரைக்கும் வேகும். நல்லா வெந்து வரும்போது அதை சுற்றி இருக்கிற அந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வரும்போது நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் சில்லி சாஸ் இல்லைனா வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தாலே அந்த ரவை பால்ஸை வந்து இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பால்லையும் நல்லா அந்த மாதிரி கோட்டிங் ஆகணும். இது கூட வந்து நம்ம தனியாக சைட் டிஷ் எதுவுமே வைக்க தேவையில்லை. இதிலே அந்த டொமேட்டோ கெச்சப் நம்ம சேர்த்துருக்கறனால சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து சீஸ் ஸ்டஃபிங் வைக்கணுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாங்க சாப்பிடலாம் சேனல் பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.